நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது லெவின் கிரியேஷன்ஸ். இன்றைக்கி வீடியோ டாபிக் ரொம்பவே சூப்பரான மட்டன் குழம்பு செய்யலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். ஃபுல்லாகவே பீசஸாக இல்லாமல் கொஞ்சம் எலும்பாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். ஊற வச்ச மட்டனை குக்கரில் போட்டுட்டு 1 டம்ளர் தண்ணி விட்டு 3 விசில் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் நல்லா குக் ஆகிட்டுது. குக்கர் நல்லா சூடாயிட்டுது. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு 4 சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் நிறையவே சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். தேங்காய் சேர்த்து தான் இன்றைக்கி மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். தேங்காய் ஒரு அரை முடி எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய், 4லேருந்து 5 கிராம்பு, கல்பாசி கொஞ்சம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்ட் ஆயிட்டுது. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டானோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியாச்சுது. இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா கிண்டி விட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வேக வச்ச மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டுது. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம சேர்த்துக்கலாம்.
வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக்கை ஆட் பண்ணுங்கள்.